அன்பிற்கினிய அக்குநித்தி டிவி நேயர்களே, உங்கள் அக்குநித்தியின் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் தொடர் ஏப்பம் ஏன் வருகிறது, அதனுடைய பாதிப்புகள் என்ன, அது எதன் காரணமாக அதை அடுத்தடுத்த நிலையில் நம்ம உடம்பில் மிகப்பெரிய நோய்களுக்கு காரணமாக அமையுது அப்படிங்கிறதெல்லாம் போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். அதனுடைய பாகம் 2ஆக அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கான தீர்வில் அதில் தொடக்கமாக சொல்லியிருந்தேன். அதாவது நீர் விரதம் தான் இதுக்கு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா மருந்து மாத்திரையினால இதை நிரந்தரமாக சரி செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு உறுப்பு தன்னுடைய நிலையில் இருந்து பலகீனமாகி நோய்த்தன்மைக்கு ஆளாகும் போது மருந்து மாத்திரை அந்த உறுப்பை மீண்டும் இயல்பு நிலைக்கு புதுப்பிக்காது. அந்த பாதிப்பை தற்காலிகமாக குறைக்கும், நிரந்தரமாக அந்த உறுப்பை இயல்பு நிலைக்கு புதுப்பிக்காது. அப்போ அந்த உறுப்பு பாதிக்கப்பட்டு பலகீனமாகி அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு நிரந்தர தீர்வு என்பது அந்த உறுப்பை மீண்டும் பழைய நிலைக்கு புதுப்பிப்பது மட்டும்தான் நிரந்தர தீர்வு. அப்படிப்பட்ட நிரந்தர தீர்வு தரக்கூடியது அதிலே சொல்லியிருந்தேன், நீர் விரதம் அப்படிங்கிறதா மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த விரதத்தினுடைய வகைகளும் அதை பயன்படுத்தக்கூடிய முறைகளும் அடுத்த வீடியோ நமக்கு வருது. இந்த வீடியோ எதுக்காக நான் இப்போ பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டது, சார் நீங்கள் விரதம்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் என்ன விரதம் சொன்னாலும் என்னால் இருக்க முடியாது சார். ஏன் அப்படின்னா, நான் தனியாக இருக்கிறேன், என்னை பார்த்துக்கிற ஆள் இல்லை, காலையில் எல்லாரும் போயிடுவாங்க, நைட்டு தான் வருவாங்க, நான் விரதத்தில் இருக்கும்போது திடீர்னு ஒரு மயக்கம் வருது, ஏதாவது ஒன்றுன்னா நான் என்ன செய்கிறது, என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுக்கோ வேறு ஏதாவது செய்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் வேறு ஏதாவது உணவு முறைகளில் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உணவு முறைகளில் என்ன செய்யலாம்? ஏன்னா உணவு முறைகள்னால பாதிக்கப்பட்டு தான் இந்த தொடர் ஏப்பம் வந்திருக்கு. அதன் மூலமாகவே எப்படி சரி செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசித்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாரம் வெயிட் பண்ணேன். இப்போ அதை நிறைய பேருக்கு இந்த ஒரு 15 நாட்களில் வந்த நோயாளிகள், தினசரி வரக்கூடிய நோயாளிகளுக்கு இந்த அட்வைஸை சொல்லி ஃபாலோ பண்ண சொல்லும்போது அதில் 10ல் 9 பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அந்த நம்பிக்கையில் தான். ஏன்னா கற்பனையில் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அனுபவபூர்வமாக அனுபவித்து அதில் பலன் இருக்கா, ப்ளஸ் அண்ட் மைனஸ் எதுவும் இருக்கான்னு ஆராய்ந்த பிறகு தான் அதை நாம் பப்ளிக்கில் ஒரு மீடியாவில் நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அனுபவ விஷயத்தை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படி உணவின் மூலமாக, ஆனால் உணவின் மூலமாக நான் இப்போ சொல்ல போகிற உணவின் மூலமாக நிரந்தரமாக சரியாயிடும் நம்பிடாதீங்க. ஆனால் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிரந்தரமாக சரியாயிடும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் 5 வருஷம் 10 வருஷம் லாங் டைம் மெடிசன் நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா இது மட்டுமே பத்தாது, இது தொந்தரவை குறைக்கும். உங்களுக்கு ஃபாஸ்டிங் தான் மிகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறத புரிஞ்சுப்போம். சரி, இப்போ உணவு முறைகளில் நம்ம என்ன பார்க்கலாம்? அதாவது இரைப்பை தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டு அந்த ஜீரண மண்டலமே முழுமையாக புதுப்பிக்கக்கூடிய வகையில் உணவு என்பது நார்ச்சத்து உள்ள உணவு. எது சார் நார்ச்சத்து உள்ள உணவு? ஒரு பேஷண்ட் நம்மள்கிட்ட வரும்போது அவங்களுடைய ரிப்போர்ட் வாங்கும்போது பார்த்தேன், அதில் அந்த பேஷண்ட்டோட கேஸ் சீட்டு பார்க்கும்போது ப்ரைவேட்லேயும் சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சரி அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, சத்துள்ள உணவை சாப்பிடவும் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அப்போ பேஷண்ட்டை கேட்டேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அவங்க அனுப்பும்போது என்னமா சொன்னாங்க அப்படின்னா, சத்துள்ளதாக சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுமா சத்து உள்ளது தெரியலையேப்பா அப்படின்னாங்க. அப்போ வெறும் வார்த்தையில் சொன்னால் அது நடைமுறைக்கு ஒத்து வராது. அதை செயல்வழியில் நாம் சொன்னால் மட்டும்தான் அது புரிஞ்சுக்கிற முடியும். அப்போ அனுபவபூர்வமாக கற்ற விஷயத்தை செயல் வடிவில் நம்ம விளக்கும்போது தான் அதை உடனே செயல்படுத்துவதற்கான உந்துதல் வரும். இப்போ அனுபவபூர்வமாக சொன்ன அந்த ஒரு உணவு பட்டியல் என்ன அப்படின்னா, இரைப்பை தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய மிக அற்புதமான ஒரு பழக்கம், ஒரு உணவு பழக்கம். இதை குறைந்தது 1 வாரம் அல்லது 15 நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அற்புதமாக உங்கள் உடம்பில் ஒரு மாற்றம், பாடி வெயிட்லெஸ்ஸாக மாறும், ஹெவினஸ் இருக்காது, லேஸாக இருக்கும், காற்று மாதிரி இருக்கும், நடக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும், ஓட முடியும், குதிக்க முடியுங்கிற அளவுக்கு உடம்பு பாரம் இல்லாமல் உற்சாகமாக தெம்பாக சுறுசுறுப்பாக இருக்கும். அப்படி ஒரு உயிர் சத்து உள்ள ஒரு உணவு. ஏன் இவ்வளவு சொல்கிறேன் தெரியுங்களா? எடுத்தோடனே உணவை சொன்னேன்னா இதுலையா இப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதனுடைய பலனை அனுபவித்த பிறகு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கால் பண்ணி சொல்லுங்கள், நிச்சயமாக பலன் தரும். சரி, இப்போ கழிவுகள் அதிகம் இல்லாத, அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அதிக ரத்தம் செலவாகாத, அதிக ரத்தம் உற்பத்தி ஆகும், ஆனால் அதனுடைய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு மிக குறைவான ரத்தமே செலவாகும். அப்படிப்பட்ட ஈஸி டைஜஷன் ஃபுட்டு, அதே நேரத்தில் சரிவிகித உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விதமான ஊட்டச்சத்தும் கலந்த உணவாக இருக்க வேண்டும். அப்படிங்கிறதுல அனுபவபூர்வமான அற்புதமான ஒரு உணவு அப்படிங்கிறது காலை உணவு. அப்படின்னா இரவு படுக்கும்போது நிலக்கடலை அல்லது கொண்டக்கடலை அல்லது உளுந்து அல்லது சிறுபயிறு, பச்சை பயிர்னு சொல்லுவோம் இல்லையா, அது அல்லது எள்ளு,
இந்த 5இல் ஏதேனும் ஒன்று, ஏதாவது ஒன்று மட்டும் அவரவர் கைப்பிடி. 10 வயசு பையனா அவனுடைய கையில் ஒரு பிடி அளவு, 40 வயசுனா அவங்க ஒரு கைப்பிடி அளவு ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி அதை ஊற வைக்கணும். இரவு தூங்கும்போது காலையில் எழுந்த உடனே அந்த தானியத்தினுடைய பித்தம் அப்படிங்கிற சூடு அந்த தண்ணீரில் கலராக மாறி வந்துடும். அந்த தண்ணீரை இருத்து வெளியேற்றிடும். அந்த சிறுதானியத்தை மட்டும் நொறுக்கு தீனி மாதிரி காலை உணவுக்கு அதை நாம் பச்சையாக மென்று சாப்பிடணும். இது கொஞ்சம் கஷ்டம் தான், வாய் வலிக்கும் சார். மென்று சாப்பிட்டா தாடையெல்லாம் வாயெல்லாம் வலிக்கும். ஆனால் அதை மென்று சாப்பிட்டீங்கன்னா உமிழ்நீர் சுரந்து அதை மெல்லாமல் நீங்கள் முழுங்கவே முடியாது. அதை மென்று சாப்பிடும்போது அதில் இருக்கிற நேச்சுரலான வேக வைக்காத சமைக்காத நேச்சுரல் ஹை புரோட்டீன் அதிகமான புரதச்சத்து கல்லீரலை புதுப்பிக்கும். உங்களுடைய ஜீரண உறுப்பாகிய கல்லீரல் புதுப்பிக்கப்பட்டால் கல்லீரல் தான் எல்லா ஜீரண உறுப்பையும் புதுப்பிக்கும். அற்புதமான பெஸ்ட் மெடிசின். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இது. சரி, இதை மென்று சாப்பிட்டு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, காலை உணவு கஞ்சி உணவாக இருக்க வேண்டும். ஈஸி டைஜஷன் ஃபுட். அந்த கஞ்சி, அதாவது 60-70% தண்ணீரும் 30-40% சிறுதானியம். அதாவது குருணை கஞ்சி, அரிசி கஞ்சி, கோதுமை கஞ்சி, ஜவ்வரிசி கஞ்சி, ஓட்ஸு, ராகி, எனிஒன் ஏதாவது ஒரு தானிய கஞ்சியாக காலை உணவு வயிறு நிறைய குடிக்கலாம். ஆனால் 1 hour 2 hours பசி வரும். அப்போ பசி வந்தால் இந்த நீங்கள் ஊற வச்ச சிறுதானியத்தையே நீங்கள் இடைவெளியில் சாப்பிட்லாம். ஒரே நேரத்தில் முழுமையாக சாப்பிட முடியாது. இடைவெளி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஒன்றும் தப்பே கிடையாது. வயிற்றில் எதுக்களிக்காது, நெஞ்சு கரிப்பு வராது, புண்ணு ஆற்றும். அவ்வளோ அற்புதமான மெடிசன். காலையில் முளைக்கட்டி சாப்பிடணும்னா நிறைய பேருக்கு அப்படின்னா என்னன்னு தெரியல. அதனால் முளைக்கட்டுறதுலாம் வேண்டாம். அந்த பித்தத்தை எடுத்துட்டு அது சிறுதானியத்தை ஊற வச்ச தானியத்தை மட்டும் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா கூட ஓகே, பரவாயில்ல. அப்போ காலை உணவு கஞ்சி உணவு தான். வெறும் வயிற்றுல இந்த ஹை புரோட்டீன் இருக்கிற நேச்சுரலாக ஊற வச்ச தானியம். மதிய உணவு ஒரே வகையான உணவு. அது என்ன ஒரே வகையான உணவு? நீங்கள் சாதமாக இருந்தால் சாதம், அதில் பொரியல் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதில் ஊற்றி சாப்பிடக்கூடியது சாம்பார்னா சாம்பார் மட்டும், ரசம்னா ரசம் மட்டும், மோர்னா மோர் மட்டும், அல்லது வத்த குழம்புனா வத்த குழம்பு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிக புளிப்பு, காரம், எண்ணெய் பதார்த்தம் இது 3ம் தொடர் ஏப்பத்தை அதிகமாக்கும். புளிப்பு, காரம், எண்ணெய் பதார்த்தம், அதிக புளிப்பு, அதிக காரம், அதே மாதிரி அதிக எண்ணெய் பதார்த்தம் இது எல்லாமே தொடர் ஏப்பத்தை இன்னும் அதிகமாகும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி இப்போ சொன்ன மாதிரி ஒரே வகையான அல்லது ஏதாவது ஒரு கூட்டு பொரியல், அந்த கூட்டு பொரியலை பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அற்புதமாக இருக்கும். டைஜஷனுக்கு ரொம்ப ஈஸியாக. ஏன்னா நார்ச்சத்து, இந்த மாவுச்சத்து குறைவு நார்ச்சத்து கூடுதல் ஆகும்போது மிக எளிமையாக ஜீரணமாகும். வயிறை புண்ணாக்காது, வாய்வாக மாறாது, ஏப்பமாக வராது மதிய உணவு. சரி, இரவு உணவு என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, அதே மாதிரி கைப்பிடி அளவு அவுள், அதாவது ஒயிட் கலரில் இருக்குது, இன்னொன்று ப்ரௌன் கலரில் இருக்கும். அதாவது சிகப்பு அவுள்னு கூட சொல்லுவாங்க. அந்த சிகப்பு அவுள் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதிக நார்ச்சத்து அதில் தான் இருக்குது. அந்த அவுள் கைப்பிடி அளவு ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்தில் ஊறி அப்படியே பொங்கி மேலே வரும். அப்படியே சாதம் மாதிரியே வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கு பிறகு அதில் நீங்கள் கருப்பட்டியை துருவி அதில் போட்டு கிண்டிட்டீங்கன்னா இனிப்பு கலந்து தான் அற்புதமாக மாறிடும். அந்த இனிப்பு கலந்த அந்த அவுள் அதை நீங்கள் சாப்பிட்லாம். அல்லது தேங்காய் துருவி போட்டோம்னாலும் இன்னும் நல்லாயிருக்கும். அல்லது பேரிச்சம்பழத்தை புதுசாக கட் பண்ணி அதில் போட்டு கொஞ்சோண்டு கருப்பட்டி போட்டு அப்படியே பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு 2-3 உருண்டையாக நைட்டு அந்த மென்று அந்த அவுள் ஊற வச்ச அவுள் சாப்பிட்டு 2 நேந்திரப்பழம் அல்லது செவ்வாழைப்பழம் அல்லது ரசாலி அல்லது ஆப்பிள், ஒரே வகையான பழம், ஏதாவது ஒரு புளிப்பு இல்லாத, இரவில் புளிப்பு பழங்கள் சாப்பிடக்கூடாது. புளிப்பு உள்ள ஆரஞ்சு, திராட்சை, அன்னாசி, சாத்துக்குடி மாதிரியான வாயில் வச்சா புளிக்கிறத இரவில் சாப்பிடாதீங்க. அது தூக்கத்தை கெடுக்கும், உடல் உஷ்ணத்தை அதிகமாக்கும். அதுக்கு பதிலாக இனிப்பு பழங்களை எது வேணாலும் இரவில் சாப்பிடலாம். அப்போ ஊற வச்ச அவளும் பழமும் நைட்டு சாப்பிட்டீங்கன்னா வயிறு கம்முன்னு இருக்கும், சாப்பிட்ட திருப்தி இருக்கும், கால்கை பிடிச்சி இழுக்காது, காலையில் சுறுசுறுப்பாக எந்திரிக்க முடியும், வயிறு எம்டி ஆகிடும், காலையில் மோஷன் ஃப்ரீயாக போகும். அப்போ காலை உணவு என்ன, மதிய உணவு என்ன எடுத்துக்கணும், இரவு உணவு என்ன, இடைவெளியில் பேக்கரி உணவுகள் அல்லது நொறுக்கு தீனிகள் எதையும் முழுமையாக தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக இடைவெளியில் பசி இருந்தால், டயர்னஸ் இருந்தால் தேன் தண்ணி, 1 டம்ளர் தண்ணியில் 2 டீஸ்பூன் தேன் கலந்து வெறும் தண்ணி குடிக்காமல் தேன் தண்ணி குடிச்சிங்கன்னா இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும், சுறுசுறுப்பு இருக்கும், டயர்னஸ் வராது. டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி சாப்பிடுங்க. சூடாக ஊற்றுனீங்கன்னா வயிறு புண்ணாயிடும். தயவுசெய்து டீ காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த தொடர் ஏப்பம்,
வீக்கல், வாந்தி, வயிற்றுப்புண், நெஞ்சு கரிப்பு, நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம் போன்ற இந்த பிரச்சனைகள் நிச்சயமாக மறுநாளே வித்தியாசம் தெரியும். பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். தொடர்ந்து உங்களுடைய சந்தேகங்களை, கேள்விகளை கமெண்ட்ஸில் கொடுங்க. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.